Good morning students, welcome to online class. I am Anupriya, Department of Physics. We are going to see the topic, it's about light. Chapter 5, light. We learn from this chapter, under the topics are introduction about light, source of light, luminous object and non-luminous object, transparent, translucent and opaque materials and rectilinear propagation of light. First, we are going to see introduction about light. Light is a form of energy. Light is needed to see things. We need a source of light to make the object is visible. The light namakku edhukku theva appadina ella things ayum paakkathukaga namakku romba need appdin solrom. Next light namakku enna form la kedaikudhu appadina energy form la kedaikudhu. First light enga irundhu kedaikudhu appadina namakku sun irundha kedaikudhu. So andha sunlight moolama dhaan nam enna pandrom appadina oru object ayum nam enna pandrom day time la paakrom. At a night time la enna sunlight irukadhu. So adu appa nam enna pandrom appadina torch light, electric bulb, tube light idhu use panni enna pandrom appadina objects ah nam visible panrom. Next, sources of light. There are two sources of light. First one is natural source of light and second one is man-made sources of light. First, we are going to see about natural source of light. An object which gives out light is called a natural source of light. Natural or object la namak light kedaikudhu appadina adha enna solrom natural source of light appdin solrom. For example, the sun, star, firefly, lightning. Okay, next, the major important source of light for us is the sun. Sun da enna solranga appadina major important source of light from the universe appdin solranga. So sun vandu earth la irundhu evlo distance la irukku appadina 150 million kilometers distance la irukku. So adanal da enna agudhu appadina earth rotate aagum bodhu earth rotate aagum bodhu namakku earth la vandu enna pannudhu appadina sunlight nalla day time la bright a irukku. Next, going to see some animals such as firefly and starfish can also produce their own light. So some animals enna na appadina starfish, jellyfish, firefly idellame enna pannudhu appadina light vandu own a produce pannudhu. So idha enna solrom appadina bioluminescence appdin solrom. So bioluminescence appadina enna na bio living organisms la irundhu some chemical reactions nadandhu. So adu moolama light produce aagura animals la produce pandra animals la enna solrom appadina bioluminescence appdin solrom. So some bioluminescence manada nammala enna panna mudiyum appadina visible panna mudiyum. First picture la pathinga appadina idu vandu firefly. Firefly ku vandu enna firefly is a living organism. So adula some chemical reactions nadandhu adu enna pannudhu appadina own light produce pannudhu. Next கிஃப்ட் இமேஜ் பாருங்கள். இதில் வந்து ஒரு சி பார்க்குறோம். சி வந்து என்ன கலரில் இருக்குது அப்படின்னா ப்ளூ கலரில் இருக்குது. ஏன் ப்ளூ கலரில் இருக்குது அப்படின்னா ஸோ இதில் ஸ்டார்ஃபிஷ், ஜெல்லிஃபிஷ் இதெல்லாம் சொன்னேன். ஸோ அதெல்லாம் வந்து என்னது அப்படின்னா பயோலுமினசன்ட் அனிமல். ஸோ அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சம் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடந்து என்ன ஆகுது லைட்டை வந்து ஓனாக எமிட் பண்ணுது. ஸோ அப்படி எமிட் பண்ணுறதுனால தான் இந்த சி நமக்கு என்ன கலரில் இருக்குது அப்படின்னா ப்ளூ கலரில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி மேன்மேட் சோர்ஸ் ஆஃப் லைட். Man-made light is created by humans. நம்மனால ஒரு லைட் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா மேன்மேட் சோர்ஸ் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சம் மேன்மேட் எனர்ஜி நீட் அண்ட் எனர்ஜி சச் அஸ் எலக்ட்ரிசிட்டி ஆர் பேட்ரிஸ் டு ப்ரொடியூஸ் லைட். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நம்மளாக வந்து அதை கிரியேட் பண்ணும்போது ஹியூமன்ஸாக அதை கிரியேட் பண்ணும்போது அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா சம் எலக்ட்ரிசிட்டி கொடுத்து இல்லை பேட்ரிஸ் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஃப்ளாஷ் லைட், எலக்ட்ரிக் லேம்ப், டியூப் லைட், கெரோசின் லேம்ப், ஃபயர் ஒர்க்ஸ், டெலிவிஷன்ஸ் இதுலேருந்துலாம் வரக்கூடிய லைட் எல்லாமே என்ன லைட் அப்படின்னா நம்ம ஓனாக க்ரியேட் பண்ணுற லைட் தான். ஓகே, நெக்ஸ்ட் லூமினஸ் ஆப்ஜெக்ட். அண்ட் ஆப்ஜெக்ட் விச் கிவ்ஸ் அவுட் இட்ஸ் ஓன் லைட் இஸ் கால்டு லூமினஸ் ஆப்ஜெக்ட். ஒரு ஆப்ஜெக்ட்லேருந்து ஓன் லைட் ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா, ஓகே, ஒரு ஆப்ஜெக்ட்லேருந்து லைட் ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா அதை என்ன சொல்கிறோம் லூமினஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், சன், ஸ்டார், பர்னிங் கேண்டில், லைட்னிங் டார்ச், க்ளோயிங் டியூப் லைட், பீஸ் ஆஃப் ரெட் ஹாட் அயன் அண்ட் த ஃப்ளேம் ஆஃப் ஏ கேஸ் பர்னர் அண்ட் சம் லூமினஸ் ஆப்ஜெக்ட்ஸ் கிவ் அவுட் தேர் ஓன் லைட். தே கேன் பி சீன் ஈவன் இன் த டார்க். ஸோ டார்க் டைம்ஸில் தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைட் யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த லைட் அதுலேருந்து வரக்கூடிய லைட் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஆப்ஜெக்டில் பட்டு நம்மளோட ஐஸ்க்கு என்ன ஆகுது அப்படின்னா ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அப்படி ரெஃப்ளெக்ட் ஆகுறதுனால நம்மளால் என்ன பண்ண முடியுது அப்படின்னா ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்ஸையும் நம்மளால் பார்க்க முடியுது.
ஓகேயா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சன்லைட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு ஆப்ஜெக்டில் படுது. ஃபார் எக்ஸாம்பிள், சன்லைட் வந்து ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு ட்ரீயில் படுது அப்படின்னா, ஸோ அந்த ட்ரீலேருந்து நமக்கு என்ன ஆகும், லைட் வந்து நம்மளோட ஐஸ்க்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அப்படி ரெஃப்ளெக்ட் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், அந்த ட்ரீயை பார்க்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி நான் லூமினஸ் ஆப்ஜெக்ட். An object which does not give out its own light is called a non-luminous object. Non-luminous object அப்படின்னா அதுக்குன்னு ஒரு லைட்டே இருக்காது. ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா non-luminous object சொல்கிறோம். அதுக்குன்னு ஒரு ஓன் லைட் இருக்காது, அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், non-luminous object சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், டேபிள், சேரு, புக்கு, பிளான்ஸ், மூன், எர்த் அண்ட் அதர் பிளானட்ஸ். இப்போ மூன், எர்த், அதர் பிளானட்ஸ்லாம் எதுலேருந்து லைட்டை வாங்கிக்குது அப்படின்னா டே டைமில் சன்லைட்டை வந்து என்ன பண்ணிக்குது அப்படின்னா அப்சர்வ் பண்ணிக்குது. ஸோ அப்சர்வ் பண்ணிட்டு நைட் டைமில் நமக்கு மூன் என்ன பண்ணுது, லைட்டை வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணுது. ஸோ மூணு ச நான் லூமினஸ் லைட். இந்த மூணு ச நான் லூமினஸ் ஆப்ஜெக்ட் கேன் பி சீன் ஒன்லி வென் லைட் கம்மிங் ஃப்ரம் அ லூமினஸ் ஆப்ஜெக்ட் ஃபால்ஸ் ஆன் தம். ஸோ லூமினஸ் ஆப்ஜெக்ட்லேருந்து வரக்கூடிய லைட்டை மூணு என்ன பண்ணிக்குது அப்படின்னா அப்சர்வ் பண்ணிக்குது. ஓகே? ஸோ லூமினஸ் ஆப்ஜெக்ட்டு நீங்கள் நம்ம எதை சொல்லலாம், சன்னை சொல்லலாம். ஸோ சன்லேருந்து என்ன பண்ணிக்குது, டே டைம்லேருந்து லைட்டை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது. ஸோ நைட் டைமில் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஓகே? ஃபார் எக்ஸாம்பிள், த மூணு ச நான் லூமினஸ் ஆப்ஜெக்ட் விச் டஸ் நாட் ஹாவ் இட்ஸ் ஓன் லைட். We are going to see types of materials. There are three types of material. First one is transparent material, second one is translucent material, and another one is opaque material. Next, a luminous object. An object which gives out its own light is called a luminous object. ஒரு ஆப்ஜெக்ட்ல இருந்து ஓன் லைட் ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா, ஓகே, ஒரு ஆப்ஜெக்ட்ல இருந்து லைட் ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா அதை என்ன சொல்றோம், லூமினஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், சன், ஸ்டார், பர்னிங் கேண்டில், lightning torch, glowing tube light, piece of red hot iron and the flame of a gas burner. And discuss about one experiment. If we look at a burning candle through a clear glass tumbler, we can see the candle and its flame clearly. Therefore, glass is a transparent material. இப்போ என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஒரு பேர்னிங் கேண்டில் எடுத்துக்கிறோம், நெக்ஸ்ட்டு கிளியர் கிளாஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த கிளாஸ் வழியாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கேண்டிலோட ஃப்ளேமை பார்க்குறோம். ஸோ அப்படி இந்த ஃப்ளேமை பார்க்கும்போது அந்த ஃப்ளேம் வந்து நம்ம நல்ல கிளியராக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த கிளாஸ் டம்ளர் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா எல்லா லைட்டையுமே என்ன பண்ணியிருக்கு, அலோ பண்ணியிருக்கு. ஸோ அதனால தான் நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா அந்த கேண்டிலோட ஃப்ளேம் வந்து நல்லா கிளியராக தெரியுது. ஸோ அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் மெட்டீரியல். Next we are going to move on translucent material. Those material which allow only some of the light to pass through them are called the translucent material. So some of the light மட்டும் பாஸ் பண்ணிச்சு அப்படின்னா அதை என்ன சொல்கிறோம், டிரான்ஸ்லூசன்ட் மெட்டீரியல். அதாவது கொஞ்சம் லைட்டை மட்டும் பாஸ் பண்ணிச்சு அப்படின்னா அதை டிரான்ஸ்லூசன்ட் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், கிரவுண்டட் கிளாஸ் ஆர் ஃப்ராஸ்டட் கிளாஸ், பட்டர் பேப்பர், டிஷ்யூ பேப்பர், பீஸ் ஆஃப் ஒயிட் காட்டன் கிளாத், மட்டி வாட்டர் அண்ட் கிளவுஸ் ஆர் ஆல் translucent materials. The picture பாருங்கள், ஃபர்ஸ்ட் இருக்க பிக்சர் வந்து என்னது அப்படின்னா ஃப்ராஸ்டட் கிளாஸ் ஆர் கிரவுண்ட் கிளாஸ். நெக்ஸ்ட் வந்து மட்டி வாட்டர். ஸோ நீங்கள் நார்மலாக போயிட்டு இருக்க வாட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீலையோ இல்லை அந்த பாண்ட்லேயோ இருக்கக்கூடிய பெபிள்ஸு இதெல்லாம் நமக்கு தெரியும். இதுவே வந்து மட்டி வாட்டரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பிலோவில் இருக்க எந்த ஒரு திங்ஸுமே நமக்கு தெரியாது, எந்த ஒரு ஸ்டோன்ஸ் எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ Muddy water is an example of translucent material because it allows only some of the light. Okay. Next, for an experiment, if we look at a burning candle through a piece of ground glass, we can see only dim light of the candle. நீங்கள் இப்போ அந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த பிக்சரில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஃப்ராஸ்டட் கிளாஸ் எடுத்திருக்காங்க. அந்த ஃப்ராஸ்டட் கிளாஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வழியாக என்ன பார்க்குறாங்க, ஒரு கேண்டிலோட ஃப்ளேம் பார்க்குறாங்க. ஸோ நமக்கு அந்த கேண்டிலோட ஃப்ளேம் எப்படி தெரியுது அப்படின்னா ரொம்ப டிம்மாக தெரியுது. ஸோ நல்லா கிளியராக தெரியல, ஸோ ரொம்ப டிம்மாக தெரியுது. ஸோ இதிலேருந்து என்ன கன்க்ளூட் பண்ணுறாங்க அப்படின்னா கிரவுண்ட் கிளாஸ் இஸ் அ டிரான்ஸ்லூசன் மெட்டீரியல், இட் அலோஸ் ஒன்லி சம் ஆஃப் த லைட் டு பாஸ் த்ரூ தென். ஓகே. Next, opaque material. Those material which do not allow any light to pass through them are called opaque materials. So, opaque materials la endha or light me pass agadhu. So, endha or light me pass agala appadina adha enna solrom, opaque materials appdi solrom. The materials like cardboard,
book, wooden door, brick wall and stones, stones are all opaque materials. இந்த பிக்சரில் இருக்க நீங்கள் எந்த மெட்டீரியல்ஸில் லைட்டை பாஸ் பண்ணாலும் லைட் என்ன ஆகாது அப்படின்னா பாஸ் ஆகாது. For example, if you look at a burning candle through a piece of cardboard held in front of our eyes, we cannot see the candle flame, candle and its flame. இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பேர்னிங் கேண்டில் வச்சுருக்காங்க, அதுக்கு இன்பிட்வீனில் என்ன வச்சுருக்காங்க ஒரு கார்ட்போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த கார்ட்போர்டு வழியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பேர்னிங் கேண்டிலை பார்க்குறாங்க. ஸோ அதோட கேண்டிலும் தெரியல, அதோட ஃப்ளேமும் நமக்கு தெரியல. பிகாஸ் கார்ட்போர்டு இஸ் அ ஒப்பேக் மெட்டீரியல், இட் டஸ் நாட் அலோ எனி லைட் டு பாஸ் த்ரூ தேம். ஓகே, நெக்ஸ்ட் ரெக்டிலீனியர் ப்ரொபகேஷன் ஆஃப் லைட். த ப்ராப்பர்ட்டி ஆஃப் லைட் இன் ஸ்ட்ரைட் லைன்ஸ் இஸ் கால்டு ரெக்டிலீனியர் ப்ரொபகேஷன் ஆஃப் லைட். ஒரு லைட்டு ஸ்ட்ரைட் லைனில் ட்ராவல் ஆச்சு அப்படின்னா அதை ரெக்டிலீனியர் ப்ரொபகேஷன் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், விஷ் இஃப் வி ஷைன் அ டார்ச் ஆன் எ டார்க் நைட், வி வில் சீ த பீம் ஆஃப் லைட் ப்ரொடியூஸ்டு பை டார்ச் ட்ராவல்ஸ் ஸ்ட்ரைட் இன்டு எ டார்க்னஸ். ஸோ திஸ் அப்சர்வேஷன் ஸோ தட் லைட் ட்ராவல்ஸ் இன் எ ஸ்ட்ரைட் லைன். The beam of searchlights at the airport or from lighthouse in the sea shows that light travels in a straight line. A beam of light comes from the projection room of cinema hall, falls on the screen or also shows that light travels in a straight line. Next, speed of light. Light travels in a straight line with a speed of 3×10^8 meter per second. Okay, ஒரு லைட்டு ஸ்ட்ரைட் லைனில் ட்ராவல் ஆகும்போது என்ன ஸ்பீடில் ட்ராவல் ஆகுது அப்படின்னா 3×10^8 மீட்டர் பெர் செகண்டில் ட்ராவல் ஆகுது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெயின் டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தண்டர் அண்டு லைட்னிங் வந்து அக்கர் ஆகும். ரெண்டுமே வந்து தண்டர் அண்ட் லைட்னிங் ரெண்டுமே வந்து அட் அட் சேம் டைமில் தான் அக்கர் ஆகும். பட் நம்ம எர்த்தை வந்து எதை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணோம் அப்படின்னா லைட்னிங் தான் ரீச் பண்ணும். பிகாஸ் அதோட ஸ்பீட் எவ்வளோ அப்படின்னா 3×10^8 மீட்டர் பெர் செகண்ட். ஸோ தண்டரை விட, அதாவது சவுண்டை விட லைட் தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகும். ஓகேயா, நெக்ஸ்ட் ஆர் கோயிங் டு சி ஒன் ஆக்டிவிட்டி. மெட்டீரியல்ஸ் ரெக்வர்ட் ஏ கேண்டில் அண்டு ரப்பர் டியூப். கேண்டிலும் ரப்பர் டியூபும் எடுத்துக்கிறோம். ஸோ அதுக்கு இப்போ ப்ரொசீஜர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரப்பர் டியூப் வழியாக கேண்டிலோட ஃப்ளேம் பார்க்குறாங்க. இந்த பிக்சர் பாருங்கள் புரியும். ஸோ ஒரு ரப்பர் டியூப் வழியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கேண்டிலோட ஃப்ளேமை பார்க்குறாங்க. ஸோ அப்படி ஃப்ளேமை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு எண்ட்லேருந்து அனதர் எண்டில் கேண்டிலோட ஃப்ளேமை பார்க்கும்போது என்ன தெரியுது, கேண்டிலோட ஃப்ளேம் தெரியுது. பிகாஸ் லைட் ட்ராவல்ஸ் இன் ஏ ஸ்ட்ரைட் லைன், அந்த ரப்பர் டியூப் வழியாக என்ன ஆகுது, லைட் வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியுது, ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால நம்மளால் என்ன பண்ண முடியுது அப்படின்னா அந்த கேண்டிலோட ஃப்ளேமை பார்க்க முடியுது. நெக்ஸ்ட்டு அதே ரப்பர் டியூபை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பென் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகலை அப்படின்னா நம்மளால் பார்க்க முடியுமா, பார்க்க முடியாது. பிகாஸ் லைட் இஸ் ஆல்வேஸ் ட்ராவல்ஸ் இன் ஸ்ட்ரைட் லைன். இங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னா அந்த ரப்பர் டியூப் பெண்டாக இருக்குது. ஸோ பெண்டாக இருக்கிறதுனால நம்மளால் என்ன பண்ண முடியல, அந்த கேண்டிலோட ஃப்ளேமை நம்மளால் என்ன பண்ண முடியல அப்படின்னா பார்க்க முடியல. ஸோ வி அப்சர்வ், வி சீ த லைட் ஒன்லி வென் த லைட் இஸ் வென் த டியூப் இஸ் straight. This shows light travels in a straight line. Now, I'll have to take your physics book. Take page number 82. Kindly underline the first paragraph, first line. Light is a form of energy. Light is needed to see things. We need a source of light to make the object visible. Underline panikunga. Romba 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 important line. Next, source of light. Underline panikunga. Source of light la. An object which gives out its called source of light. Underline panitingla? Okay. Next, some animals such as same paragraph. Some animals such as firefly and starfish can produce their own light. This is known as bioluminescence. Underline panikunga. Next, source of light. Second paragraph, la first line underline panikunga. The most important source of light is the sun. Next, luminous and non-luminous object. An object which give out its own light is called a luminous object. Underline panniko. Next, page number 83. First paragraph, an object which does not give out its own light is called a non-luminous object. Underline panniko. Next, for example, the moon is a non-luminous object which does not have its own light. Underline panniko.
நெக்ஸ்ட் சேம் பேஜ் நம்பர் 83 டைப்ஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கா. ஸோ அந்த ஃப்ளோ சார்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட நோட்டில் சிடபிள்யூ நோட்டில் ரைட் சைடில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ட்ரா பண்ணியிருக்கணும். ஓகே ஓகே. நெக்ஸ்ட் ட்ரான்ஸ்பரண்ட் ட்ரான்ஸ்லூசன் அண்ட் ஒபேக் மெட்டீரியல்ஸ். அதில் ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்பரண்ட் மெட்டீரியலில் தோஸ் மெட்டீரியல் விச் ஆலோ ஆல் தி லைட் டு பாஸ் த்ரோ தம் ஆர் கால்டு ட்ரான்ஸ்பரண்ட் மெட்டீரியல்ஸ். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ட்ரான்ஸ்லூசன்ட் மெட்டீரியலில் தோஸ் மெட்டீரியல்ஸ் விச் ஆலோ ஒன்லி சம் ஆஃப் த லைட் டு பாஸ் த்ரூ தம் ஆர் கால்டு ட்ரான்ஸ்லூசன்ட் மெட்டீரியல். அதை அண்ட்லைன் பண்ணிக்கோங்க. அண்ட்லைன் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பர் மட்டி வாட்டர் கிளவுட்ஸ் கிரவுண்ட் கிளாஸ் அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒபேக் மெட்டீரியல்ஸ் தோஸ் மெட்டீரியல்ஸ் விச் டு நாட் அலோ எனி லைட் டு பாஸ் த்ரோ தம் ஆர் கால்டு ஒபேக் மெட்டீரியல்ஸ். அண்ட்லைன் பண்ணிவிட்டு இந்த மெட்டீரியல்ஸ் லைக் கார்ட்போர்ட் புக் உட்டன் டோர் இதெல்லாம் வந்து அண்ட்லைன் பண்ணிக்கோங்க. ஓகேயா. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைன் மெமரைஸ் பண்ணிடுங்க. ஓகே ஓகே. நெக்ஸ்ட்டு சிடபிள்யூ நோட்டில் பேஜ் நம்பர் 84 டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃப்ளோ சார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளோ சார்ட்டை உங்களோட நோட்டில் த ஹெல்ப் ஆஃப் அ பென்சில் பென்சில் யூஸ் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ட்ரா பண்ணியிருக்கணும். ஓகே. நெக்ஸ்ட்டு ஸ்பீட் ஆஃப் லைட்டு. ஸ்பீட் ஆஃப் லைட் த லைட் ட்ராவல்ஸ் இன் எ ஸ்ட்ரைட் லைன் வித் த ஸ்பீட் ஆஃப் 3×10⁸ மீட்டர் பெர் செகண்ட். அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெட்ஸ் டூ இட் இருக்கா. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மார்க் பண்ணிக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 85 ஃபிகர் நம்பர் 5.4 எக்ஸ்பெரிமெண்ட் டு ஷோ தட் த லைட் ட்ராவல்ஸ் இன் எ ஸ்ட்ரைட் லைன். அந்த டயக்ராம் என்ன பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோ. உன்னோட சிடபிள்யூ நோட்டில் லெஃப்ட் சைடு அதாவது அன்ரூல்டு சைடு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ட்ரா பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த பேஜஸில் இருக்க அதாவது பேஜ் நம்பர் 82-85 பேஜஸில் இருக்க ஒன் வேர்ட்ஸ்லாம் மார்க் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்னென்ன அப்படின்னா கீவேர்ட்ஸ் உங்களுக்கு நல்லா ரீட் பண்ணி பாருங்கள். ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த பேஜஸில் இருக்க எந்த வேர்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கோ ஸோ அந்த வேர்ட்ஸ் அண்ட்லைன் பண்ணிவிட்டு அதுக்கான மீனிங்கை பக்கத்தில் எழுதிக்கும். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ். அனதர் ஆக்டிவிட்டி மெட்டீரியல்ஸ் ரெக்வயர்ட் ஏ கேண்டில் 3 ரெக்டாங்குலர் கார்ட்போர்ட்ஸ் மோல்டிங் கிளே. ப்ரொசீஜர் ஃபஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா 3 கார்ட்போர்ட்ஸ் சேம் சைஸில் என்ன பண்ணிக்கணும் எடுத்துக்கணும். ஸோ எடுத்ததுக்கப்புறம் ஒரு கேண்டில் ஃப்ளேமை வந்து என்ன பண்ணிக்கணும், சேம் அந்த ஹோல் வழியாக வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பார்க்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிக்கணும், அந்த கார்ட்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். அரேஞ்ச் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு கார்ட்போர்டு ஏ இருக்கு பார்த்தீங்களா, அது வழியாக என்ன பண்ணும், அந்த ஹோல் வழியாக த்ரெட்டை வந்து என்ன பண்ணணும், பி கார்ட்போர்டுக்கு பாஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் அதே மாதிரி சி கார்ட்போர்டுக்கு பாஸ் பண்ணணும். ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த 3 கார்ட்போர்ட்ஸும் கரெக்ட் அரேஞ்ச்மெண்ட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஓகே, ஒரே ஸ்ட்ரைட் லைனில் இருக்கா அப்படின்னு தெரியும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்ட் கார்ட்போர்ட் சி வழியாக நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா அந்த கேண்டிலோட ஃப்ளேம் தெரியணும். ஸோ அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா லைட் ட்ராவல்ஸ் இன் எ ஸ்ட்ரைட் லைன். ஓகே. நெக்ஸ்ட்டு செகண்ட் பிக்சர் பாருங்கள். இதில் வந்து பி கார்ட்போர்டு என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. ஸோ எடுக்கவும் என்ன தெரியல அப்படின்னா சி வழியாக நம்ம ஏ கார்ட்போர்டு வழியாக என்ன பண்ணுறோம், இந்த கேண்டிலோட ஃப்ளேமை பார்க்குறோம். ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியல அப்படின்னா பார்க்க முடியல, பிகாஸ் இந்த 3 ஹோல்ஸ் என்ன இல்லை ஸ்ட்ரைட்டாக இல்லை. பி கார்ட்போர்டில் என்ன பண்ணல அப்படின்னா லைட் வந்து பாஸ் ஆகலை, பிகாஸ் கார்ட்போர்டு இஸ் அ ஒபேக் மெட்டீரியல் இட் டஸ் நாட் அலோ எனி லைட் டு பாஸ் த்ரோ அனதர் மெட்டீரியல். ஸோ என்ன பண்ணல அப்படின்னா பி வந்து என்ன பண்ணல லைட்டை பாஸ் பண்ணலை. ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியல அப்படின்னா பி டயக்ராமில் நம்மளால் என்ன பண்ண முடியல லைட்டை வந்து பார்க்க முடியல. ஸோ எப்பவுமே ஆல்வேஸ் லைட் ட்ராவல்ஸ் இன் ஏ ஸ்ட்ரைட் லைன். திஸ் ப்ராப்பர்ட்டி ஆஃப் லைட் இஸ் கால்டு ரெக்டிலீனியர் ப்ரொபகேஷன் ஆஃப் லைட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஐ ஹோப் this session was very useful to you. We will meet on our next session. Thank you.